வெல்கம் டு சேட்டலைட் கார் கேர். நம்மளான ஒரு வண்டி இனோவா வண்டி வந்து இருக்கு. கஸ்டமர் கம்ப்ளைண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அப்நார்மல் சவுண்டு இன்ஜின் சைட்லேருந்து அப்நார்மலாக ஒரு சவுண்டு வருதுன்னு சொல்லியிருக்காரு. நம்ம அதை வந்து இன்ஸ்பெக்ட் பண்ணதில் பார்த்தீங்கன்னா, ஆல்டர்னேட்டர்லேருந்து சவுண்டு வருது. இதுதான் ஆல்டர்னேட்டர் அசம்பிளி. ஓகேங்களா? இது பேரிங்லேருந்து சவுண்டு வருது. நம்ம இன்ஸ்பெக்ட் பண்ணதில் பேரிங்லேருந்து சவுண்டு வருது. இது பார்த்தீங்கன்னா ஃபுல் அசம்பிளி எதுவும் மாற்ற வேண்டாம். நம்ம வந்து சைல்டு பார்ட்ஸ் இருக்கும். இந்த பேரிங்க்கு வந்து சைல்டு பார்ட்ஸ் கிடைக்கும், செப்பரேட்டாக கிடைக்கும். நம்ம வந்து சர்வீஸ் பண்ணிவிட்டு இந்த பேரிங்கை ஒன்று மாற்றிடலாம். இது வந்து மேஜராக ஆகாது, மைனராகவே முடிச்சிடலாம். இதை வந்து நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, ஆல்டர்னேட்டர் அசம்பிளியே மாற்றுவாங்க. இந்த ஆல்டர்னேட்டர் அசம்பிளி மாற்றினா காஸ்ட் வந்து ரொம்ப அதிகமாகும், எக்ஸ்பென்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால் நம்ம இந்த பேரிங் மட்டும் மாற்றிக்கலாம், சைல்டு பார்ட்ஸ் மட்டும் மாற்றிக்கலாம்.